ஒரு காட்டுல ஒரு கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்து, கழுதை சொல்லிச்சு புல் வந்து நீல கலர்ல இருக்குன்னு கழுதை சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு ஏய் உனக்கு என்ன லூஸ், புல் வந்து பச்சை கலர்ல தானே இருக்கும். ரெண்டும் 1 மணி நேரம் சண்டை போட்டு, 1 மணி நேரம் சண்டைக்கு பிறகு அந்த கழுதை சொல்லிச்சு நம்ம தலைவரான சிங்கத்திட்டம் போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் சொல்லி ரெண்டும் போச்சு. சிங்கம் அங்க உட்காந்துருக்கு. இங்க இருந்து போகும்போதே கழுதை கத்துது, அரசரே இந்த புலி சொல்லுகிறது புல்லு வந்து பச்சை கலர்ல இருக்குன்னு சொல்லுது, நீங்க சொல்லுங்க புல்லு ப்ளூ கலர்ல தானே இருக்கு. சிங்கம் அங்கேருந்து சொல்லிச்சு ஆமா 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 புல்லு ப்ளூ கலர்ல தான் இருக்கு. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, பயங்கரமா சிரிச்சுட்டு சொல்லிச்சு தலைவரை இந்த புலிக்கு தண்டனை கொடுங்க, இவன் தான் சொல்லிட்டு இருக்கான் புல்லு பச்சை கலர்ல. சிங்கம் சொல்லிச்சு 1 மாசம் புலி வாயே தடக்க கூடாது, அதுதான் தண்டனை. புலி வந்து சிங்கத்திட்ட போய் தலைவரை ஒரே ஒரு விண்ணப்பம் சொல்லு, புல்லு என்ன கலர்ல இருக்கு, பச்சை கலர்ல தான் இருக்கு. அதைத்தானே நானும் சொன்னேன், எதுக்காக எனக்கு 1 மாசம் தண்டனை கொடுத்தீங்க? நீங்க தண்டனை கொடுத்தது நீ புல்லு பச்சை கலர்னு சொன்னதுக்காக இல்ல, கண்ட கழுதையோடு 1 மணி நேரம் நீ ஆர்கியூ பண்ணிருக்கியே. உன்னோட நிலைமைக்கு இது தேவையா? உன்னோட நேரம் தான் 1 hour வேஸ்ட் ஆச்சுன்னா அதுவும் போதாது, நீ என் டயத்தை வேற வேஸ்ட் பண்ணதுக்கு கழுதையோட கிளம்பி வந்தல, தண்டனை அதுக்காக.